பாட்டி சொல்லிக் கொடுத்த செலவு ரசம் வைப்பது எப்படி என்று பார்க்கலாம் வாருங்கள். அடுப்பில் வாணலியை வைத்து 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காய்ந்ததும் வெங்காயம், வெள்ளைப்பூண்டு, வரமிளகாய் 2, சுக்கு 1 இன்ச், மல்லி 1 ஸ்பூன், ஜீரகம் 1 ஸ்பூன், குருமிளகு 1 ஸ்பூன், கருவேப்பிலை இவற்றை பொன்னிறமாக வறுத்து ஆற வைத்து கொள்ளுங்கள். புளி 1 எலுமிச்சம்பழ அளவு, ஒரு தக்காளி, சிறிது மல்லி இலை போட்டு ஊற வைத்த புளியை கரைத்து அதனுள் சேர்த்து கொள்ளுங்கள். வறுத்து ஆற வைத்தின மசாலாவை அரைத்தபின் அதனுடன் பெருங்காயத்தூள் சிறிது, மஞ்சத்தூள் சிறிது சேர்த்து கரைத்த புளியுடன் இதையும் சேர்த்து கலக்கி வைத்து கொள்ளுங்கள். அடுப்பில் வாணலியை வைத்து எண்ணெய் ஊற்றி கடுகை போட்டு கடுகு பொரிந்ததும் வரமிளகாய், கருவேப்பிலையை சேர்த்து மிளகாய் நன்றாக வதங்கியதும் கலக்கி வைத்த ரசத்தை அதனுடன் சேர்த்து நன்றாக கொதி வரும் வரை விட வேண்டும். அதனுடன் உப்பு சேர்த்து கொள்ளுங்கள். இது சளி இருமலுக்கு நன்றாக இருக்கும்.